வணக்கம் நண்பர்களே, நான் மணிகண்டன். மேகங்களின் தேடலில் இன்றைய தேடல் வைரமுத்து அவர்களின் குளம் என்கின்ற கவிதை. ஒரு காலத்தில் ஒரு குளம் இருந்தது. தண்ணி பெருத்த குளம், தாமரப்பு பூத்த குளம். ஊருக்கு தென்பக்கம் ஒரு கிளச்சு படுத்த குளம். உள்காட்டு மூலையில ஊர் பிறந்த வேளையில கருண மகராசா கரையெடுத்து வச்ச குளம். மலையோட நீர் வாங்கி மண்ணோட நிறம் வாங்கி செந்தண்ணி ஆனாலும் சீனி தண்ணி ஆன குளம். சாலி மரம் இரண்டு தண்ணீரெல்லாம் நிழல் பரப்பி கரையோரம் குடப்பிடிச்சு காவலுக்கு நின்ன குளம். காடுகரை போனவர்க்கும் காக்கா குருவியர்க்கும் ஆடு மாடு அத்தனைக்கும் அனுசரணையான குளம். ஐப்பசி கார்த்திகையில் அடமலைய உள்வாங்கி நிறமாத பொம்பளையா நிறப்பெருக்கா நின்ன குளம். வாழ்ந்து கெட்ட சீமாட்டி வளவி மட்டும் போட்டது போல் கோடையிலும் குடிதண்ணி கொஞ்சோண்டு வச்ச குளம். பொசுக்குன்னு துணி மாற்றி விசுக்குன்னு கரையேற ஆம்பளைய பொம்பளைய அரோகரையா பார்த்த குளம். தவக்கா சத்தமிட சரஞ்சரமா கொக்கு வர சொட்ட வாழை மீன் தவ்வ சுறுசுறுப்பா இருந்த குளம். சித்திரையில் சிலுசிலுக்க மார்கழியில் கதகதக்க மாயமோ மந்திரமோ மந்திரிச்சு விட்ட குளம். தாகமுன்னு வந்தாலும் தற்கொலைக்கு வந்தாலும் வாங்க மக்கா வாங்கன்னு வாய் நிறைய சொன்ன குளம். தாகமுன்னு வந்தாலும் தற்கொலைக்கு வந்தாலும் வாங்க மக்கா வாங்கன்னு வாய் நிறைய சொன்ன குளம். மாரோட புள்ள கட்டி மடியோட கல்லு கட்டி மாரோட புள்ள கட்டி மடியோட கல்லு கட்டி செவனம்மா பொணமாக செத்து மிதந்த குளம். மனுஷ பையங்கூடி மழையை ஏமாத்த மழையெல்லாம் கூடி மண்ணை ஏமாத்த இன்னைக்கு தேதிக்கு இல்லேன்னு போன குளம் என்னைக்கு நினச்சாலும் என் கண்ணில் உப்பு குளம் அப்படின்னு இந்த கவிதை முடியும். உண்மையிலேயே இன்று கிராமங்களில் காணாமல் போன குளங்களை பிரதிபலிப்பதாக இந்த கவிதை இருந்தது அப்படிங்கிறதுல எல்லளவுமே மாற்று கருத்து கிடையாது. மற்றொரு கவிதையோடு நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.